ரெடி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெட்மி மொபைலில் நமக்கு வால்யூம் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு வரும். நான் இது வந்து யூடியூப்ல பார்த்த வீடியோ, அதே மாதிரி நானும் இன்னைக்கு செய்யலான்னு இருக்கேன். இதோடைய ஸ்பீக்கரை எப்படி சரி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், பாருங்க. என்னடா கத்தியெல்லாம் வச்சிருக்கானேன்னு பார்க்க வேணாம். நமக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நைஃப் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணி இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ரெட்மி மொபைல் பொறுத்த வரைக்கும் இதோடைய இந்த பார்டரில் இந்த கத்தி இருக்கு இல்லையா, கொஞ்சம் க்ளோஸ் வாங்க சார். இந்த மாதிரி பார்டரில் கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. பாருங்க, நம்ம நைஃப் வச்சு இதை வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ அதை எடுத்து வச்சிடலாம். ஓரளவுக்கு வந்துடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான். இப்போ ஒரு சைடு எடுத்துட்டேன். இப்போ இந்த இடத்துல பின்னாடி இதோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பிளாக் கலரில் ஒரு ஸ்டிக் பண்ணியிருப்பாங்க. அதை எடுத்தாலே நமக்கு தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டஸ்ட் இருக்கும் பாருங்கள். ஒன்றும் இல்லை, நம்ம இதுவும் அது மாதிரி இதுக்குள்ளால இருக்க அந்த டஸ்ட்டை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணாலே போதும். அதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம திரும்ப அதை ஸ்டிக் பண்ணாலே நமக்கு நல்ல ஒரு சவுண்ட் கிடைக்கும். இதை நீங்களே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் சேஃபாக பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை நம்ம வந்து டிஸ்மேண்டில் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பதட்டத்தில் வேகமாக எடுக்கும்போது இது உள்ளே இருக்கிறதுல நம்ம வந்து அக்குவேர் ஆணி வேற எடுத்துருவோம். இப்போ நான் எடுத்த மாதிரி இப்போ நான் இதை வந்து நான் திரும்ப ஸ்டிக் பண்ணி பார்ப்பேன். பார்த்துட்டு சவுண்ட் வந்துச்சு அப்படின்னா இதோட சேர்த்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ என்னுடைய ஃபோன் ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் உங்களுக்கு ஃபோனில் வந்து ஸ்பீக்கர் ப்ராப்ளம் இருந்ததுன்னா நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பார்த்துட்டு சவுண்ட் வந்துச்சு அப்படின்னா இதோட சேர்த்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ என்னுடைய ஃபோன் ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் உங்களுக்கு ஃபோனில் வந்து ஸ்பீக்கர் ப்ராப்ளம் இருந்ததுன்னா நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.